ஹாய் மக்களே! குழந்தைங்களுக்கு வீட்லயே எப்படி சிக்கன் பர்கர் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. 2 பிரெட் எடுத்து கொஞ்சமா பால் ஊத்தி ஊற வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. அத ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு ஊற வச்ச பிரெட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவும், ஒரு முட்டையும் உடைச்சு ஊத்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள்தூள், காரத்துக்கு தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு கொஞ்சமா சோயா சாஸ் ஊத்தி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸில அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாஸ் ரெடி பண்ணலாம். கொஞ்சமா மயோனைஸ் ஊத்தி, கொஞ்சம் டொமேட்டோ சாஸும், கொஞ்சம் ரெட் சில்லி சாஸும் சேர்த்து 3யுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல்ல முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பவுல்ல பிரெட் கிராம்ஸ் எடுத்து, அத இந்த மாரி நல்லா ஷேப்பா தட்டிக்கோங்க கையிலேயேவும். அது எல்லாத்துலயுமே ஒரு தடவ டிப் பண்ணி எடுத்துட்டு, ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி, அத நல்லா சிம்லயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பர்கருக்குரிய பன் எடுத்து, அதில கொஞ்சமா ஃபஸ்ட்டு சாஸ் தடவிடலாம். கொஞ்சம் முட்டைக்கோஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு மேல டொமேட்டோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆனியனையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேல கொஞ்சம் சாஸையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச சிக்கனையும், அதுக்கு மேல சீஸையும் போட்டு கொஞ்சமா மேல சாஸ் அப்ளை பண்ணி, அவ்வளோதாங்க அவன்ல 1 மினிட் வச்சுடுங்க. பர்கர் ரெடி ஆச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.